ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து என்ன மாடல் அப்படின்னா லெனோவா B490 ஓகேங்களா. ஸோ மாடல் நம்பர் உங்களுக்கு தெரியும். ஸோ லெனோவா B490 ஓகேவா. ஸோ போர்டு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே கிடைக்கும். என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி வந்து உங்களுக்கு எடுத்துக்கல. ஸோ எந்த போர்ட்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலும் யூஎஸ்பி. ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த போர்ட்டில் போடுறேன் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த போர்ட்டில் போடுறேன். சரி இதில் தரம்பர் ஓகேவா. ஸோ யூஎஸ்பி போர்ட் என்ன ஆகலை அப்படின்னா எனக்கு எடுத்துக்கல. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா போர்ட்டை மாற்றி போடுறேன். ஸோ இந்த போர்ட்லேயும் திரும்ப நான் மாற்றி போடுறேன். இந்த இடத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எடுத்துக்கல. ஸோ யூஎஸ்பியோட இந்த போர்ட்டை ஓகேங்களா ஓகேவா, இந்த போர்ட்லேயும் நான் போட்டிருக்கேன். இப்போவும் எனக்கு என்ன ஆகலை அப்படின்னா இந்த போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கல. ஸோ இப்போ இந்த போர்டு எடுத்துக்காத போது ஸோ இப்போ எந்த யூஎஸ்பி போர்ட்டுமே என்ன ஆகலை அப்படின்னா எடுத்துக்கல. ஸோ அப்போ மோஸ்ட் ஆஃப் நாங்கள் ட்ரை பண்ணுறது என்ன ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதுக்கான ட்ரைவர்ஸ் ட்ரை பண்ணுவோம் ஓகேங்களா. ஸோ மேனேஜில் போயிட்டு மேனேஜில் டிவைஸ் மேனேஜரில் போயிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா டிவைஸ் மேனேஜரில் போயிட்டு ஸோ இதுக்கு யூஎஸ்பி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ யூஎஸ்பிக்கான ட்ரைவர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிருக்கு. ஸோ எல்லா ட்ரைவர்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டால் ஆகிருக்கு. ஜஸ்ட்டும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எல்லா ட்ரைவர்ஸுமே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணி பார்த்தாச்சு. போர்டில் உள்ளே இருக்கிற எல்லா ட்ரைவர்ஸுமே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன் நான் உள்ளே. ஸோ அந்த ட்ரைவர்ஸ் பேக் போட்டும் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். சேம் டைம் பார்த்திங்க அப்படின்னா போர்டில் இருக்கிற அந்த இதுக்கான ஒரிஜினல் ட்ரைவர்ஸும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இதுக்கு சிம்பிளாக பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ சிஸ்டமில் ஸோ இதுக்கான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செட்டிங்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிசேபிள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா பயாஸ் செட்டப்ஸ் உள்ள போயிடுங்க ஓகேங்களா. ஸோ பயாஸ் செட்டப்ஸ் உள்ள போயிட்டு இதில் கான்ஃபிக் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல யூஎஸ்பி அப்படின்னு இருக்குது. ஸோ அதை என்ட்ரு கொடுங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா UEFI பயாஸ் சப்போர்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிசேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இதை எனேபிள் பண்ணுங்கள். சேம் டைம் பார்த்திங்க அப்படின்னா அடுத்து வந்து செக்யூரிட்டி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஐஓ போர்ட் ஆக்சஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் சேம் யூஎஸ்பி போர்ட். ஸோ இதையும் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா எனேபிள் பண்ணுங்கள். இந்த ரெண்டு போர்ட்டுமே ஸோ எனேபிள் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் பார்த்திங்கன்னா இந்த பயாஸ் செட்டிங்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஈத்தர்நெட்டோட ஆப்ஷனு, ஒயர்லெஸ்ஸு, ப்ளூடூத்து, ஆப்டிக்கல் டிவைஸு, மெமரி கார்ட் ஸ்லாட்டு, இன்டிகிரேட் கேமரா, மைக்ரோஃபோன், இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஐஓ போர்ட் ஆக்சஸ் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எனேபிளில் இருக்குது. ஒருவேளை இது எல்லாமே உங்களுக்கு டிசேபிளில் இருந்தது அப்படின்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகாதுன்னா ஈத்தர்நெட் லேன் ஒர்க் ஆகாது, ஒயர்லெஸ் லேன் ஒர்க் ஆகுது, ப்ளூடூத் ஒர்க் ஆகாது, யூஎஸ்பி போர்ட் ஒர்க் ஆகுது, ஆப்டிக்கல் டிவைஸ் ஒர்க் ஆகாது. ஸோ இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ இது எதுவுமே என்ன ஆகாது அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு யூஎஸ்பி ஒர்க் ஆகலை அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா பயாஸுள்ள வந்து இந்த ரெண்டு இடத்துலையும் இது எனேபிளில் இருக்கா டிசேபிளில் இருக்கா அப்படின்றதும் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அதுக்கப்புறமா கூட என்ன பண்ணுங்கள் டிரைவர்ஸ் அப்டேட் பண்ணுறது ஓகேங்களா. மற்ற விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த டிவைஸ் மேனேஜரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிசேபிள் பண்ணுவாங்க. அதாவது டிவைஸ் மேனேஜர் ரைட் கிளிக் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா டிசேபிள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு யூஎஸ்பி போர்ட் உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா பயாஸ் உள்ள வந்தும் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இது ஒர்க் ஆகுதா இல்லையா, இது எனேபிளில் இருக்கா டிசேபிளில் இருக்கான்றதை என்ன பண்ணுங்கள் அப்படின்னா சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா F10 கொடுத்து இந்த ஃபங்க்ஷனை என்ன பண்ணுறேன் அப்படின்னா சேவ் பண்ணுறேன் ஓகேவா. சேவ் பண்ணதுக்கப்புறம் ஸோ இப்போது உங்களுக்கு அந்த யூஎஸ்பி பென்ட்ரைவ் வந்து உங்களுக்கு எடுத்துக்குதா இல்லையான்றதை இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ
ஸோ எல்லாமே ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா போர்டில் தான் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் முடியும், ஒரு சிலது வந்து பார்த்திங்க அப்படின்னா காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே யோசித்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ யூஎஸ்பி இது ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் உள்ளே இருக்கிற அந்த ஸ்ட்ரிப் இருக்கும், இல்லை அதுக்கு சப்ளை கிடைக்காம போயிட்டுருக்கலாம், இல்லை அப்படின்னா அதோட டேட்டா கிளாக்கு இதிலெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ற அந்த மாதிரியும் தேடிட்டு போகணுன்னு ஒன்றும் இல்லை. ஸோ ஜஸ்ட் நம்ம இப்படியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பென்ட்ரைவ் மட்டும் உள்ளே போடுறேன். ஓகேவா? ஸோ பென்ட்ரைவை இப்போ நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மெசேஜ் வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்துடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மை கம்ப்யூட்டரில் ஓப்பன் பண்ணி அந்த ப்ரோக்ராமையும் ஃபைலையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செக் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஃபைல் எனக்கு கிடச்சிடுச்சு. ஓகேங்களா? சேம் டைம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த யூஎஸ்பிலையும் நான் போட்டு செக் பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இந்த யூஎஸ்பியும் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டிலீட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது இன்னொரு யூஎஸ்பி இருக்குது. ஸோ இந்த ஒரு யூஎஸ்பியில் போட்டிருக்கேன், இதுவும் பார்த்திங்கன்னா எனக்கு டிலீட் ஆகிடுச்சு. இப்போ எனக்கு யூஎஸ்பி என்ன ஆச்சு அப்படின்னா டிலீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.